ஆஹா, மணி 10 ஆச்சு, இன்னும் கோழியை திறந்து உள்ள. எல்லாம் கோவத்துல இருக்க போறாங்க. கூறு கெட்ட முதலாளி நேரம் கெட்டு வரியேடா, புழு பூச்சி போச்சேடாவும் புழு தரிசி வேண்டாண்டா, நேரத்துல திறந்து விடு நிம்மதியான வாழ நிம்மதியான மேய. இப்ப எதுக்கு வரான்? நீ தாடி நிம்மதி கேட்ட, அதான் கொடுக்க வரான். இவன் நிம்மதி கொடுக்க வரல, எடுக்க வந்திருப்பான். வாய திறக்கான பார்த்து அந்த வாட்டு முறைய நாளைக்கெல்லாம் சீக்கிரம் கேட்ட திறக்கல ஓட்ட பிரிச்சிடும் மட்டும்.